morning students and physics 11th physics la irukra first unit பார்க்க போறோம் and அந்த 11th physics first unit படிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கான கான்செப்ட் மேப் பார்த்துருவோம். ஓகே, அந்த மேப்ல என்ன அப்படின்னா எப்படி நம்ம அந்த யூனிட்டை எதெல்லாம் நம்ம டீல் பண்ண போறோம் அப்படின்றத பத்தி சொல்லியிருப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம வந்து வாட் இஸ் த ஆப்ஜெக்டிவ் ஆஃப் த யூனிட் அண்ட் அதுக்கப்புறம் இன்ட்ரடக்ஷன் அண்ட் இதை பேசிஸ்ல இந்த கான்செப்ட் மேப் பேசிஸ்ல நம்ம வந்து யூனிட்ஸை டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த யூனிட்டோட டாபிக்ஸை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த யூனிட் நேம் பார்த்தீங்க அப்படின்னா நேச்சர் ஆஃப் ஃபிசிக்கல் வேர்ல்ட் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ். மெஷர்மெண்ட்ஸ் எப்படி நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயத்தை மெஷர் பண்ணுறது அப்படின்றத பற்றி படிக்க போகிறோம். அதே மாதிரி நேச்சர் ஆஃப் ஃபிசிக்கல் வேர்ல்ட், ஃபிசிக்கல் வேர்ல்டு அப்படின்னா நம்ம நார்மலாக நம்ம எர்த்தை பற்றியோ இல்லை எங்கே நம்ம வாழ்கிறோமோ, ஓகே, அந்த இடத்துல நேச்சர் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் நெக்ஸ்ட் நேச்சர் ஆஃப் ஃபிசிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது சயின்ஸோட இன்ட்ரடக்ஷன். இந்த யூனிட்ல ஃபர்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ண போது வாட் இஸ் சயின்ஸ் அப்படின்னு பார்க்க போறோம். சயின்டிஃபிக் மெத்தட்னா என்னன்னு பார்க்க போறோம். ஓகே, அண்ட் பிசிக்ஸ்னா என்னன்னு பார்க்க போறோம். ஓகே, சயின்ஸ்னா என்னன்னு பார்த்தாச்சு. சயின்ஸ்ல we have different topics பட் பிசிக்ஸோட இன்ட்ரோடக்ஷன் பார்க்க போறோம். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் வந்து வாட் ஆர் த டிஃப்ரெண்ட் பிரான்ச்சஸ் ஆஃப் பிசிக்ஸ். நிறைய பிரான்ச்சஸ் ஆஃப் பிசிக்ஸ் இருக்கு, அதெல்லாம் என்ன, எதை பத்தி டீல் பண்ணுது அப்படின்றத பார்ப்போம். அண்ட் ஸ்கோப் அண்ட் எக்ஸைட்மெண்ட் ஆஃப் பிசிக்ஸ், அதாவது பிசிக்ஸ் படிக்கிறதால என்ன யூஸ் அண்ட் ஃபர்தராக என்ன படிக்கலாம் அண்ட் ஏன் எங்கெங்கெல்லாம் இது நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் ஃபிசிக்ஸ் இன் ரிலேஷன் வித் டெக் அண்ட் சொசைட்டி. டெக் மீன்ஸ் டெக்னாலஜி, அதாவது நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற மொபைலாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், ஆர் டிவி ஸ்மார்ட் டிவியாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா விச் இஸ் பை தி அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் ஃபிசிக்ஸ். ஓகே, பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் வச்சு தான் எல்லாமே டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ் வந்து மற்ற சயின்சஸோட, அதாவது கெமிஸ்ட்ரியோட, பயாலஜியோட, அஸ்ட்ரானமியோட எனக்கு எப்படி ரிலேட் ஆயிருக்கு அப்படின்றது சொல்ல போகிறோம். ஓகே, திஸ் இஸ் ஆல் அபவுட் ஃபர்ஸ்ட் பார்ட். ஓகே, திஸ் இஸ் நாட் மச் இம்பார்ட்டன்ட் பட் இது வந்து உங்களை படிக்கிறதுக்கு மோட்டிவேட் பண்ணும். ஓகே, இது படிச்சிங்க அப்படின்னா ஏன் படிக்கிறோம், எதுக்கு படிக்கிறோம், படிக்கிறதுனால என்ன யூஸ் அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த ஆஃப் ஆஃப் த யூனிட் இந்த டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து மெஷர்மெண்ட்ஸ் அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் வந்து மெஷர்மெண்ட்ஸ், அதில் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ்னா என்ன, டெரைவ்டு குவான்டிட்டிஸ்னா என்னன்னு பார்க்க போகிறோம். அண்ட் மெஷர்மெண்ட்டில் வி ஹேவ் 4 டைப்ஸ் ஆஃப் மெஷர்மெண்ட் சிஸ்டம். ஸோ அந்த அது டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம், ரைட். அண்ட் மெஷர்மெண்ட்ஸில் பர்டிகுலராக லென்த், மாஸ் அண்ட் டைம், வி ஹேவ் டிஃப்ரெண்ட் மெஷர்மெண்ட்ஸ் பட் பர்டிகுலராக லென்த், மாஸ் அண்ட் டைம் மூணையும் அந்த மெஷர்மெண்ட் சிஸ்டம்ஸை நம்ம பார்க்க போகிறோம். லென்த் எப்படி டிஃப்ரெண்ட் லென்ஸ் எப்படி மெஷர் பண்ணுறது, அதே மாதிரி டிஃப்ரெண்ட் மாசஸ் எப்படி மெஷர் பண்ணுறது அண்ட் டிஃப்ரெண்ட் டைம்ஸ் எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அண்ட் எரர் இன் மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த மெஷர்மெண்ட்ல எனக்கு எப்படிலாம் எரர் வரும் அப்படின்றத பார்ப்போம். ஓகே, ஒன்ஸ் வி ஹாவ் எரர் மெஷர்மெண்ட்ஸ், ஸோ அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு வேல்யூ இருந்தது அப்படின்னா அதை எப்படி ரவுண்ட் ஆஃப் பண்ணுறது அண்ட் சயின்டிஃபிக் நோட்டேஷன், அதாவது சிக்னிஃபிகன்ட் ஃபிகர்ஸ் வச்சு பேஸ் பண்ணி சயின்டிஃபிக் நோட்டேஷனில் எப்படி எழுதுறது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஒன்ஸ் வி டிட் திஸ் டைமென்ஷனல் அனாலிசிஸ் அப்படின்ற ஒரு விஷயம், திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த டாபிக் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில், சரிங்களா? ஸோ வி ஹாவ் டு டிஸ்கஸ் திஸ் டாபிக். செகண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வி ஹாவ் டு டிஸ்கஸ் வாட் ஆர் த லிமிடேஷன்ஸ் ஆஃப் டைமென்ஷனல் அனாலிசிஸ், வாட் ஆர் த அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் டைமென்ஷனல் அனாலிசிஸ் அப்படின்றத இந்த யூனிட்ல பார்க்க போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட் யூனிட்லேருந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டாபிக்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ப்ளீஸ் வாட்ச் தி வீடியோ ரெகுலர்லி, ரைட். அண்ட் இந்த லாக்டவுன் சுச்சுவேஷனில் ஃபிசிக்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது we have time, ஸோ பொறுமையாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்கூல்ஸில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். அண்ட் ஹியர் we will solve problems, we'll solve derivation and NEET related problems also நம்ம சால்வ் பண்ணுவோம். Okay, if you like this video, please share, comment and subscribe to my channel.